வெல்கம் டு தீபா ஆரோக்கிய சமையல். நண்டு சூப் வந்து நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க இது விரும்பி சாப்பிடுவாங்க. சளி பிடிச்சா இந்த சூப்பு மட்டும் குடித்தாவே போதும், சளி எல்லாம் பறந்து காணாமல் போயிடும். நண்டு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய நண்டாக வாங்கியிருக்கேன். பின்னாடி இது மாதிரி இருக்கிற மாதிரி நண்டாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இது மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா சதை நிறையா இருக்கும். இப்போ நண்டை வந்து தண்ணி ஊற்றி இப்போ எப்படி கழுவலான்னு பார்க்கலாம். இது மாதிரி நண்டை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய நண்டை எடுத்திருக்கேன். இப்படி ஏதாவது சப்பாத்தி உருட்டுற கட்டை இது மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே தலை மேலே வச்சு நல்லா ஓங்கி நல்லா ஸ்பீடாக அடிங்க. அடிச்சிங்கன்னா இந்த ஓடு தனியாக வந்துடும். இப்போ எனக்கு பெரிய நண்டாக இருக்கிறதுனால இதை அடித்தும் எனக்கு எடுக்க கஷ்டமாக இருக்குது. நீங்கள் மீடியம் சைஸ் நண்டு, சின்ன நண்டெல்லாம் ஈஸியாக வந்துடும். கையிலே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி ஓட தனியாக எடுத்துட்டேன். இது பின்னாடி இப்படி இருக்குல்ல, இதையும் வேண்டாம். இது மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கிறதுலாம் வேண்டாம். இப்படி நார் மாதிரி இருக்கும். இப்படி இந்த நார் மாதிரி இப்படி கருப்பாக இருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்துருங்க நீங்கள் கையில். இப்போ நல்லா அதை கழுவிட்டேன். இப்போ பாருங்கள், மஞ்சள் கலரில் எனக்கு இருக்குது. இது வந்து முட்டை. ஒவ்வொரு நண்டில் வந்து முட்டை இருக்கும், ஒவ்வொன்றுத்தில் இருக்காது. அதனால இது நம்ம சாப்பிடலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காலை நான் உடைச்சிட்றேன். கையில் உடைக்கினாலும் உடைக்கலாம், இல்லாட்டி நீங்கள் கட்டையை வச்சு ஒரு அடி அடிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இது பெரிய நண்டுனால கஷ்டமாக இருக்குது. சின்ன நண்டெல்லாம் ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, க்ளீன் பண்ணியாச்சு. மஞ்சத்தூள் போட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த சின்ன கால் இதெல்லாம் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டாக தான் சாப்பிடாம போடுவாங்க. இப்போ பாருங்கன்னா, இது ஒரே ஒரு சதை பகுதி மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சின்ன கால், இந்த காலுங்கெல்லாம் வச்சு நம்ம நண்டு ரசம் செய்யலாம். நண்டு ரசம் செய்ய தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். தக்காளி 1 எடுத்தால் போதும், நல்லா பழமாக எடுத்துக்கலாம். பூண்டு இஞ்சி சம அளவு எடுத்துக்கலாம். 1/2 கிலோ நண்டு எடுத்தனால இந்த மெஷர்மெண்ட் படி நான் பொருட்கள் எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நண்டு வந்து நிறைய எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பொருட்கள் எடுத்துக்கலாம். இப்போ அரைக்க வந்து கொத்தமல்லியோட இஞ்சி போட்டுட்டேன். பூண்டையும் சேர்த்து போட்டுக்கலாம். சீரகம் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு நான் போடுறேன். மிளகு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து மிளகு காரமாக வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சோம்பு 1/2 ஸ்பூன் போடுறேன், நல்லா வாசனையாக இருக்கும் சூப்பு. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இதை நம்ம சூப்புன்னு கூட சொல்லிக்கலாம், ரசம்னு சொல்லிக்கலாம். மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுப்பில் ஒரு நல்ல பெரிய அகலமான பாத்திரம் வச்சுக்கலாம். நான் மஞ்சட்டி வச்சுருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சின்ன வெங்காயம் கலர் எல்லாம் நல்லா மாறணும், நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இது மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இப்போ தக்காளி போட்டுடலாம். நல்லா பழமாக இருந்துச்சுன்னா நண்டு ரசத்துக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இந்த நண்டு ரசம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். இந்த நண்டு கால் எல்லாம் வந்து பசங்க எல்லாம் வேஸ்ட்டாக கீழே போடுவாங்க. நம்ம இது எல்லாமே நம்ம இந்த இப்படி ரசம் சூப்பு இது மாதிரி இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ரசம்னு சொல்லி கூட கொடுக்கலாம், சூப்புன்னு சொல்லி கூட பசங்க கொடுக்கலாம். மிக்சியில் அரைச்சி நல்லா எடுத்து வச்சாச்சு பேஸ்ட்டாக. இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக நம்ம மிக்சியில் ஒட்டிகிட்டு இருக்க அந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். வதங்கிடுச்சு. நல்லா நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ண விட்டேன். இப்போ வந்து இந்த பேஸ்ட்டை நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இப்போ வதக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. இது நண்டில் வந்து இயற்கையாகவே வந்து சளியை போக்குற தன்மை இருக்குது. அப்புறம் நம்ம சீரகம் மிளகு கொத்தமல்லிலாம் போடுறனால சளி இருந்துச்சுன்னா நல்லா எடுத்துரும். நண்டு ரசம் சாப்பிட்டிங்கன்னா சளி எல்லாமே நல்லா வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து இந்த தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். மிக்சியில் நம்ம கழுவி வச்ச தண்ணியை வந்து ஊற்றிடலாம்.
பாருங்கள் இவ்வளோ வந்திருக்கு இந்த தண்ணியே. நல்லா ஊற்றி இதை நல்லா வேகட்டும். இது வந்து குக்கிங் டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணுற டைமு. நண்டு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். சீ ஃபுட் எல்லாமே வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் நம்மளை குக் பண்ண தேவை கிடையாது. இப்போ தண்ணி தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 1 லிட்டர் அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். 1/2 கிலோ நண்டுக்கு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிட்டா கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இப்போ கொதிக்கட்டும். நல்லா இப்போ கொதிக்க விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும், ரெடி ஆகிடும். மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். அப்போ தான் அந்த ஆவியெல்லாம் உள்ளே போய் சேர்ந்து நல்லா ஒன்று டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் மூடி எடுத்துட்டேன். நல்லா ரெடி ஆகிடுச்சி. 10 நிமிஷம் ஆகிடுச்சி. நல்லா கலர் எல்லாம் நல்லா வந்திருக்கு. நல்லா வாசனையாக இருக்குது நண்டு ரசம். இப்போ ஸ்டவ்வை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சாரெலாம் நல்லா நண்டில் நல்லா இறங்கிடுச்சு. நண்டு ரசம் வந்து நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சளி நல்லா உடனே சரியாயிடும். நீங்கள் மாத்திரைலாம் எதுவும் எடுக்க வேண்டாம் சளிக்கெலாம். இதை நீங்கள் பசங்களுக்கு சூப் மாதிரியும் நீங்கள் குடிக்க கொடுக்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை வந்து பவுலில் ஊற்றுறேன். நீங்கள் இதை பவுலில் ஊற்றிட்டு நீங்கள் மிளகு வேணால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்படியே நீங்கள் இந்த கால் இந்த சதை எல்லாமே நீங்கள் அப்படியே கடித்து சாப்பிட்லாம். நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த சதையோடு நீங்கள் சாப்பிட்லாம். இந்த நண்டு ரசம் வந்து நீங்கள் செஞ்சு கொஞ்ச நேரத்துக்குள்ளே பசங்க எல்லாம் காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களால் உடனுக்குடன் பார்க்க முடியும். மீண்டும் உங்களை அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.